4 திருநீற்று பச்சை இலை பறிச்சுக்கலாம். 4 மிளகு இடிச்சுக்கலாம். 1 கிளாஸ் ஃபுல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி லைட்டா சூடான உடனே இலைய வந்து 2ஆ பிச்சு சேர்த்துக்கோங்க. இடிச்சு வச்ச மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊத்துன தண்ணி 1 கிளாஸ் வந்து அரை கிளாஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சளிக்கான ஒரு கசாயம் ரெடி ஆயிருச்சு. இப்ப மழை சீசனுக்கு இந்த கசாயத்தை வச்சு குடிச்சீங்கன்னா டக்குன்னு அடுத்த நாளே உங்களுக்கு சளி இருமல் எதா இருந்தாலும் சரியாயிடும்.